ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு கண்ணம்மாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வெஜ் சாண்ட்விச். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது ஒரு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுக்கோங்க. அரை கப்பு தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. குடமிளகா ஒரு கப்பு போட்டுக்கோங்க. ஸ்வீட் கார்ன் ஒரு கப்பு போட்டுக்கோங்க. சில்லி ஃப்ளெக்ஸ் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெப்பர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சால்ட் போட்டுக்கோங்க. மயோனைஸ் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மயோனைஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு. இப்போது ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. ப்ரெட் ஸ்லைஸில் பட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக தடவிக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை ப்ரெட் ஸ்லைஸில் போட்டு அப்ளை பண்ணுங்கள். இப்போ அதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட் ஸ்லைஸ் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் தவா வச்சுக்கோங்க. தவா ஹீட் ஆனவுடனே பட்டர் அதில் தடவி விடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்லைஸை ஸ்டவ்வில் வச்சுடுங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிட்ஸ் கழித்து எடுத்துடுங்க. பாருங்கள், நம்ம வீட்டிலவே ரெடி பண்ணிடலாம் சாண்ட்விச். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.